Hi friends, welcome back to our channel AL Foodology. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி Instagram பேஜ்லயும் நம்மள ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான சீ ஃபுட் லஞ்ச் காம்போ தான் செய்ய போறோம். நண்டு மசாலா, நெத்திலி மீன் குழம்பு, நெத்திலி மீன் ஃப்ரை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நெத்திலி மீன் எடுத்து க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பும் சேர்த்து கழுவி வச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் நான் குழம்பு செய்ய போகிறேன், கொஞ்சம் வறுக்க போகிறேன். மீனை வறுக்கிறதுக்கு நான் என்னென்ன மசாலாலாம் யூஸ் பண்ணுறேன்னு காட்டுறேன் வாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஃபிஷ் ஃப்ரை பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா மிளகாய் தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை பவுடர் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 ட்ராப் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கலாம். இதை இப்போது மீனில் அப்ளை பண்ணிவிடுவோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் இப்போ ஃபுல்லாக மீனில் அப்ளை பண்ணிட்டேன். இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் இப்போ நண்டு மசாலா செய்ய போகிறேன். நண்டு மசாலா செய்கிறதுக்கு ஒரு பெரிய கடாய் வச்சு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்து தாளிச்சிக்கிறேன். இது கூடவே நான் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம அதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா இன்னும் நல்லா வதங்கினா தான் மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, 1 டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கலாம். நான் அரைச்சி வச்ச மசாலா தான் இது. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம இப்போ அரைச்சி வச்ச மசாலாயும் சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கிறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாத்தையும் பச்சையாக தான் போட்டு அரைச்சோம். அதனால் அதோட ராஸ்மெல் அப்படியே இருக்கும். அதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா வதங்க கலர் சேஞ்ச் ஆகும். மசாலாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா வதக்கி விடும்போது. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், லாஸ்ட்டாக ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நான் நண்டை 1 கிலோ எடுத்திருக்கேன். அதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நண்டை இப்போ இந்த மசாலாக்களோடு சேர்த்துக்கலாம். இப்போ நண்டை சேர்த்துட்டு மசாலாவையும் நண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நண்டை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நண்டும் வேகிறப்போ தண்ணி விடும். இந்த நண்டு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நண்டு மசாலா ரெடி ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே நெத்திலி மீன் குழம்பை செஞ்சிடலாம். நெத்திலி மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்து தனியாக ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 5 சின்ன வெங்காயம், பூண்டு 3, கொஞ்சம் ஜீரகம், இது எல்லாத்தையும் நான் உரலில் தட்டி வச்சுருக்கேன். இது மாதிரி தட்டி சேர்க்குறப்போ மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சிக்கலாம். கூடவே நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருந்த பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம் அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரட்டும். வெங்காயத்தை நல்லா வதக்க நமக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே கீறி வச்சுருந்த 2 பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தக்காளி வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இதோட ஒரு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி நல்லா கலர் மாதிரி வரும். நல்லா தக்காளியை வந்து இது மாதிரி அரைச்சி சேர்க்குறப்போ குழம்பு வந்து நல்லா திக்காகவும் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், தனி மிளகாய் தூள். ஒரு 4 டீஸ்பூன் வந்து குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன், தனியாத்தூள். அதாவது எல்லா மசாலாவும் சேர்த்து நம்ம அரைப்போம் இல்லையா, அந்த தூள் வந்து சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலா, மிளகாய் தூள்லாம் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா, தூள் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணிகிட்டு இருந்த நண்டு மசாலாவை பார்ப்போம். இப்போ பாருங்கள், நண்டு மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. நண்டு கலர் மாறிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வேணும், அதனால் நான் ஓப்பன் விட்டு அப்படியே வச்சு கொதிக்க விடுறேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நண்டுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே ஓப்பன்லேயே விட போகிறேன். அது இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். நான் வந்து இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா திக்காக வந்துடுச்சு பாருங்கள். எனக்கு இன்னும் ஹீட்லேயே இன்னும் நல்லா திக்காகவும் மசாலா வந்து நண்டில் ஃபுல்லாக கோட் ஆகிடும். நம்மளோட நண்டு மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காரம்லாம் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மீன் குழம்பை பார்ப்போம். மீன் குழம்பு பாருங்கள், நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கொதித்து வரப்போ நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த நெத்திலி மீனை வந்து இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். இதை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நெத்திலி மீன் வந்து ரொம்ப சீக்கிரமாக குக் ஆகிடும். ஒரு 2 செகண்ட்லேயே குக் ஆகிடும். ரொம்ப நேரம் கொதித்தாலும் மீன் வந்து உடஞ்சிடும். அதனால் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் சேர்த்துட்டு நம்ம ஃபுல்லாக வந்து கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு சின்ன கரண்டி மாதிரி வச்சு அந்த குழம்பை மட்டும் லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணால் மீன் வந்து கண்டிப்பாக உடஞ்சிரும் அந்த மீன். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைப்போம். லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி கொதிக்குது பாருங்கள். ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்டில் கொதிக்குது. மீன் வந்து உடையவே இல்லை பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன். நம்ம குழம்பு வந்து ஃபுல்லாக போட்டு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக குழம்புல மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். மீன் வந்து முழுசாக இருக்குது. நம்மளோட நெத்திலி மீன் குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நெத்திலி ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயிலை ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருந்த மீன் 1 மணி நேரத்தில் நல்லா கோட்டாகி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ஆயில் ஹீட் ஆன பிறகு நம்ம இதை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து நெத்திலி மீன் வந்து இந்த ஊரில் கிடைக்காது, நம்ம ஊர்லேருந்து தான் வரும். ஆனால் நல்லா பெரிய பெரிய மீன் தான் இங்கே கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நெத்திலி பாருங்கள், நல்லா பெரிய நெத்திலி இது. இப்போ நம்ம ஒரு மீனாக எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம நெத்திலி ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பான நெத்திலி ஃப்ரை ரெடி ஆகிருக்குது. நம்மளோட நண்டு மசாலாவும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காக. இப்போ நான் இதை சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நான் ஒயிட் ரைஸ் கூட நெத்திலி மீன் குழம்பு, நெத்திலி ஃப்ரை, நம்ம நண்டு மசாலா வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இது சூப்பரான சீ ஃபுட் லஞ்ச் கோம்போ. இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. எப்போதும் சொல்கிற போல் மறக்காமல் நம்ம ஏஎல் ஃபுட்டோலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.